பெற்றார்கள் பெரியவர்கள் சகோதர சகோதரிகள் அனைவரிடமிருந்தும் அனுமதியை பெற்றவனாக மே මාසේ 6 වෙනිදා ඡන්දයක් ඇවිල්ලා තියෙනවා. එම නේද? மே மாதம் 6ஆம் தேதி ஒரு தேர்தல் வந்திருக்கிறது, அப்படிதானே? මොකක් වෙයිද ඒ ඡන්දෙන්? என்ன நடக்கலாம்? ඔව් මේ සියලුම් ප්‍රාදේශ සභා නගර සභා මාලිමාව ජයග්‍රහණය කළ යුතුයි, ජයග්‍රහණය කළ හැකි. அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களும் மாநகர நகர சபைகளும் தேசை காட்டி வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெறும். තමුන්නාන්සලා දන්නවා අවුරුදු 76ක් තිබුණු පාලනය පවුල් වලින් පවුල් වලට මාරු වුණු, පරම්පරාවෙන් පරම්පරාවට මාරු වුණු මේ පාලනය සැප්තැම්බර් මාසේ 21 වෙනිදා මේ රටේ ජනතාව අවසන් කරා. 76 வருடங்களாக குடும்ப வாரியாக பரம்பரை வாரியாக வந்த இலங்கையின் ஆட்சி முறை கடந்த செப்டம்பர் 21ஆம் தேதி முடிவுக்கு வந்தது. ඊට පස්සේ අපි පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී පාර්ලිමේන්තු සුද්ධ කරන්න කියලා ඉල්ලා සිටියා. அடுத்து வந்த பாராளுமன்ற தேர்தலிலே பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்த வேண்டும் என ஒரு வேண்டுகோள் விடுத்தோம். වැඩේ හොඳට කරලා දුන්න තමුන්නාන්සලා බොහොම ස්තුතියි. வேலையை மிக சிறப்பாக நீங்கள் செய்தீர்கள், அனைவருக்கும் நன்றி. රටේ ජනතාව අපි කරේ විශාල බලාපොරොත්තුවක් සහ අපේක්ෂාවක් සහිතව අපිට ජනවරම දීලා තියෙනවා. இந்நாட்டு மக்கள் எங்கள் மீது எதிர்பார்ப்புடனும் நம்பிக்கையுடனும் இந்த மக்கள் ஆணையை எமக்கு வழங்கி இருக்கிறது. එම ජයග්‍රහණය ශ්‍රී ලංකාවෙත් මෑත කලාප මෑත ඉතිහාසයේ සිද්ධ වුණු විශාලතම දේශපාලන පරිවර්තනය. அந்த வெற்றியானது இலங்கை வரலாற்றிலே ஏற்பட்ட மிகப்பெரியதொரு பரிமாற்றம் அல்லது பரிவர்த்தனையாகும். ඒ සඳහා තමුන්නාන්සලා දායකත්වය සැපෙව්වා. அதற்காக நீங்கள் உங்கள் ஒத்துழைப்பை வழங்கினீர்கள். ඒක නිර්භීත තීන්දුවක්. அது ஒரு துணிவு மிகுந்த ஒரு தீர்மானம். ඒක විශේෂ තීන්දුවක්. அது ஒரு விசேடமான தீர்மானம். කොච්චර බලවත් තීන්දුවක්ද? அது எவ்வளவு பலமான தீர்மானம் தெரியுமா? 2019 2019 ඡන්දවලදී 3ක් ගත්තු දේශපාලන ව්‍යාපාරය 3% வாக்குகளை பெற்ற ஒரு அரசியல் இயக்கம் ලංකා ඉතිහාසයේ වැඩිම පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු නියෝජනය කරන ආණ්ඩුව බවට පත් කරා. இலங்கையிலே மிக அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு அரசாங்கமாக மாற்றினீர்கள். ඒකේ අනිත් පැත්ත මොකක්ද උනේ? அதன் மறுபக்கம் என்ன நடந்தது? 2019 ලක්ෂ 69ක් ගත්තු දේශපාලන ව්‍යාපාර 2019 69 லட்சம் வாக்குகளை பெற்ற ஒரு அரசியல் கட்சியானது 2.5ට බැස්සුවා. 2.5க்கு இறங்கியது. සාමාන්‍ය තීන්දුවක්ද? இது சாதாரண ஒரு தீர்மானமா? අද ලංකාවේ இன்று இலங்கையில் එක දේශපාලන ව්‍යාපාරයයි තියෙන්නේ. ஒரே ஒரு அரசியல் இயக்கம் மட்டும்தான் உள்ளது. එක දේශපාලන නායකත්වයේ තියෙන්නේ. ஒரே ஒரு அரசியல் தலைமைத்துவம் தான் இருக்கிறது. අනිත් ඔක්කොම මොකද සිදුවී තිබෙන්නේ? ஆனா ஏனையவற்றுக்கு என்ன நடைபெற்றுள்ளது? කැඩිලා, உடைந்து, කඩා වැටිලා, விழுந்து, පරාජය වෙලා, தோல்வி அடைந்து, කිසිදු සංවිධාන හැකියාවක් නැතුව எந்தவித அமைப்பு ரீதியான ஒழுங்குகளும் இல்லாமல் මුළුමනින්ම බිඳ වැටලා තියෙනවා. முற்றாக அது சிதைந்து போயுள்ளது. මේ රටේ අනාගතය තියෙන්නේ. இந்த நாட்டின் எதிர்காலம் මේ தங்கியிருப்பது, රටේ ජනතාවගේ අනාගතය තියෙන්නේ. இந்த நாட்டு மக்களின் எதிர்காலம் අද தங்கியிருப்பது ජාතික ජන බලවේගයේ අත තමුන්නාන්සලා ලබා දීපු ජනවරම අනුව இன்று நீங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கிய அந்த மக்களாணையின் மீதுதான். ඇයි තමුන්නාන්සලා අපිට ඡන්දෙ දුන්නේ? நீங்கள் ஏன் எங்களுக்கு வாக்களித்தீர்கள்? මොනවද අපේක්ෂා කරේ? நீங்க என்ன எதிர்பார்த்தீர்கள்? මොනවද බලාපොරොත්තු වුනේ? எதனை நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்? ඇයි දුන්නේ? ஏன் தந்தீங்க? ගැව්වනේ මාලිමාවට නේද? நீங்க திசை காட்டிக்கு தானே புல்லடிச்சீங்க.
ඇයි දුන්නේ? ஏன் தந்தீங்க? ආ? රටේ ආර්ථිකය හදන්න. හරි. நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு, හොරකම් වංචා නතර කරන්න. ஊழல் மோசடிகளை இல்லாமல் ஆக்குவதற்கு, වංචනිකයන් දූෂිතන දඬුවම් දෙන්න. மோசடிக்காரர்களுக்கு தண்டனை வழங்குவதற்கு, ජාතිවාදය වෙනුවට ජාතික සමගිය හදන්න. இனவாதத்துக்கு மாற்றமாக இன ஒற்றுமை ஏற்படுத்துவதற்கு, ලෝක ඉස්සරක් කළු රටක් වෙලා තියෙන අපේ රට බැබලෙන රටක් බවට පත් කරන්න. சர்வதேசத்திலே கரும் புள்ளியாக இருக்கின்ற எமது நாட்டை ஒளிமயமான நாடாக்குவதற்காக, නීතිය කාටත් සමාන ලෙස ස්ථාපිත කරන්න. சட்டம் அனைவருக்கும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக, අපේ අධ්‍යාපන සෞඛ්‍ය ප්‍රවාහනය දියුණු කරන්න. எமது கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து ஆகியவற்றை முன்னேற்றுவதற்காக, ඒවට නේ ඡන්දෙ දුන්නේ. அதுக்காகத்தானே தந்தீர்கள். තව මොනවටද? வேற என்ன? දැන් අපේ ආණ්ඩුව ගොඩනැගිලා මේ කෙටි කාලය ඇතුළත எமது அரசாங்கம் உருவாகிய ஒரு குறுகிய காலத்தில் තමුන්නාන්සලා අපිට ඡන්දෙ දීලා අපේක්ෂා කරපු நீங்கள் எமக்கு வாக்களித்து எதிர்பார்த்த, බලාපොරොත්තු වුණු எதிர்பார்க்கின்ற හැම දෙයක්ම எல்லா விடயங்களும் අපි ඉටු කරමින් ඉන්නවා. நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம், අපි ඉටු කරනවා. நாங்கள் செய்வோம். හරිද? சரியா? එක ජාතිවාදය පරාද කරනවා. ஒன்று, இனவாதத்தை தோல்வியடைய செய்வோம். අපිට මතකයි ඉස්සර මැතිවරණවලදී අපේ රටේ ජනතාව බෙදෙනවා. முன்னர் தேர்தல் காலங்களிலே எமது நாட்டு மக்கள் பிரிவார்கள். මුස්ලිම් ජනතාව முஸ்லிம் மக்கள் මුස්ලිම් පක්ෂවල නායක තෝරනවා. முஸ்லிம் கட்சிகளின் தலைவர்களை தெரிவு செய்வர். දෙමළ ජනතාව தமிழ் மக்கள் දෙමළ පක්ෂවල නායක තෝරනවා. தமிழ் கட்சிகளின் தலைவர்களை தெரிவு செய்வர். සිංහල ජනතාව சிங்கள மக்கள் සිංහල පක්ෂවල නායක තෝරනවා. சிங்கள கட்சிகளின் தலைவர்களை தெரிவு செய்வர். එහෙමනේ තිබුණේ. அப்படிதான் நடந்தது. මුස්ලිම් පක්ෂ ඡන්ද ගන්න முஸ்லிம் கட்சிகள் வாக்களை பெறுவதற்காக සිංහල ජනයාට එරෙහිව සටන් පාට හදනවා. சிங்களவர்களுக்கு எதிரான போர் கோஷங்களை எழுப்புவர். සිංහල පක්ෂ ඡන්ද ගන්න சிங்கள கட்சிகளின் வாக்களை பெற்றுக்கொள்ள මුස්ලිම් ජනතාවට විරුද්ධව සැකේ හදනවා. முஸ்லிம்களுக்கு எதிரான சந்தேகத்தை கிளப்புவர். එමෙ ඉතිහාසයක් තිබුණා. அப்படி ஒரு வரலாறு இருந்தது. හැබැයි පහුගිය මහ ඡන්දෙදි මොකද වුනේ? ஆனால் கடந்த பொது தேர்தலில் என்ன நடைபெற்றது? සිංහල ජනතාවත් சிங்கள மக்களும் මුස්ලිම් ජනතාවත් முஸ்லிம் மக்களும் දෙමළ ජනතාවත් தமிழ் மக்களும் එකට එකතු වෙලා ஒன்றாக சேர்ந்து ලංකාවේ පළමු වතාවට இலங்கையில் முதல் முறையாக ජාතික ජනබලවේගයට ඡන්දෙ දීලා தேசிய மக்கள் சக்திக்கு ජාතික வாக்களித்து සමගිය පෙන්눔 කරලා තියෙනවා. தேசிய ஒற்றுமையை வெளிக்காட்டினீர்கள். ආයේ මේ රට බෙදෙන්නේ නැහැ. மீண்டும் இந்த நாடு பிரியாது. මොකද කියන්නේ? என்ன சொல்றீர்கள்? වෙනදනම් මේ පුත්තලමේ නගර සභාව முன்னர் புத்தளம் நகர சபையானது මුස්ලිම් පක්ෂ முஸ்லிம் கட்சிகள், දැන් இப்பொழுது ජාතික ජනබලවේගය தேசிய மக்கள் சக்தி. වෙන්නේ නැද්ද? நடக்குமா இல்லையா? බලන්න. ඒ වගේම අපේ පාර්ලිමේන්තුව அதுபோல எமது பாராளுமன்றம் ඒ හා සමාන ලෙසම அது போலவே පුත්තලමින් වෙනදා මුස්ලිම් මන්ත්‍රීවරයෙක් එන්නේ ස්වාධීන වගේ කණ්ඩායම් එකතු වෙලා ඔක්කොම දාලානේ. එහෙම නේද? முன்னர் முஸ்லிம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்றால் சுயேட்சையாக எல்லோரும் சேர்ந்து ஒரு கட்சியை போட்டு வருவார். අපේ රත්තර යාළුවා எமது தங்க மகன் මතකයි නේද? ஞாபகம் இருக்குதானே? හැබැයි මේ සැරේ ඔන්න තමුන්නාන්සලා මුස්ලිම් මන්ත්‍රීවරයෙක් කියවනවා ජාතික ජනබලවේගය. இப்பொழுது நீங்கள் ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினரை அனுப்புகின்றீர்கள். அதை தேசிய மக்கள் சக்தியில் இருந்து සාමාන්‍ය அனுப்புகின்றீர்கள். කුරුණෑගලින් சாதாரணமாக குருநாகலில் இருந்து පාර්ලිමේන්තුවේ මුස්ලිම් මන්ත්‍රීවරයෙක් නියෝජනය කරලා නැහැ. முஸ்லிம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் குருநாகல் மாவட்டத்தில் இருந்து பிரதிநிதித்துவம் செய்ததில்லை. හැබැයි ජාතික ජනබලවේගයෙන් නියෝජනය කරනවා. නේද? අපේ අස්ලම් සහෝදරයා. ஆனால் தேசிய மக்கள் சக்தியினால் தோழர் அஸ்லம் அவர்கள் இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக සාමාන්‍ය இருக்கிறார். මාතරි මුස්ලිම් මන්ත්‍රීවරයෙක් පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා නැහැ. மாத்தறை மாவட்டத்தில் இருந்து முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வந்ததில்லை. හැබැයි ජාතික ජනබලවේගයේ මුස්ලිම් සහෝදරයෙක් පාර්ලිමේන්තුවේ ஆனால் ඉන්නවා. தேசிய மக்கள் சக்தியில் இருந்த ஒரு முஸ்லிம் சகோதரர் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகின்றார். ඒ කියන්නේ මොකද්ද? இதன் அர்த்தம் என்ன? සෑම ප්‍රදේශකම எல்லா பகுதிகளிலும் සිංහල ජනතාව சிங்கள மக்கள் මුස්ලිම් අයට ඡන්ද දීලා තියෙනවා. முஸ்லிம்களுக்கு வாக்களித்தனர். මුස්ලිම් අය முஸ்லிம்கள் සිංහල අපේක්ෂකයන්ට ඡන්ද දීලා சிங்கள තියෙනවා. வேட்பாளருக்கு வாக்களித்தனர். ඒ කියන්නේ මොකද්ද? இதன் அர்த்தம் என்ன? බෙදුණු රට, பிரிந்து இருந்த நாடு, වෙන් වෙලා තිබුණු රට பிரிக்கப்பட்டிருந்த நாடு එකතු වෙලා තියෙනවද මේ රටේ ජනතාව? ஒன்றாக இருக்கிறது, ஒற்றுமைப்பட்டிருக்கிறது மக்கள். මේ රටේ ජනතාව අපේක්ෂා කරා ඒක. இந்த நாட்டு மக்கள் அதனை தான் எதிர்பார்த்தனர். වෙනදා ආණ්ඩුව අරගෙන முன்னர் அரசாங்கங்களை பெற்றுக்கொண்டு ආණ්ඩු බලය තියාගන්න ஆண்டு ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக ජාතිවාදී වපුරනවා. இனவாதத்தை அவர்கள் தூவுவார்கள். සිංහල මුස්ලිම් ගැටුම් ඇති කරනවා. சிங்கள முஸ்லிம் மோதல்களை உருவாக்குவர். ජාතිවාදී සංවිධාන පෝෂණය කරනවා. இனவாத இயக்கங்களை போஷிப்பர். අලුත්ගම ගැහුවා කියලා ප්‍රවෘත්ති වෙනවා.
அலுத்கமையில் தாக்கப்பட்டதாக செய்தி வரும். දිගන ගැහුවා කියලා ප්‍රවෘත්ති එනවා. திகனையில் தாக்கப்பட்டதாக செய்தி வரும். මාවනල්ලේ බුදු පිළිමයකට ගැහුවා කියලා ප්‍රවෘත්ති එනවා. மாவனல்லையில் புத்தர் சிலை ஒன்று உடைக்கப்பட்டதாக செய்தி දඹුල්ලේ வரும். පල්ලියකට ගැහුවා කියලා ප්‍රවෘත්ති එනවා. தம்புள்ளையில் பள்ளி ஒன்று உடைக்கப்பட்டதாக செய்தி வரும். දැන් මේක ප්‍රවෘත්තියක්වත් තියෙනවද? தற்பொழுது அப்படி ஒரு செய்தியாவது வருகிறதா? අපේ රටේ ජාතිවාදී පරාදයි. எமது நாட்டிலே இனவாதம் தோற்கடிக்கப்பட்டு விட்டது. මේ රටේ ජනතාව අපිට අපේක්ෂා කරා. இந்த நாட்டு மக்கள் எங்களிடமிருந்து எதிர்பார்த்தார்கள் ජාතිවාදයෙන් තොර රාජ්‍යයක්, இனவாதம் இல்லாத ஒரு நாடு, ජාතිවාදයෙන් තොර පාලනයක්. இனவாதம் இல்லாத ஒரு ஆட்சி. අන්න ජාතික ජන බලවේගය ගොඩනගලා තියෙනවා. இதோ தேசிய மக்கள் சக்தி அதனை உருவாக்கி இருக்கிறது. අපි ඔයගලන්ට එක සහතිකයක් දෙන්නම්. உங்களுக்கு நாங்கள் ஒரு உத்தரவாதம் வழங்குவோம். යලි අපේ රටේ කවදාවත් மீண்டும் இந்த நாட்டில் ஒருபோதும் ජාතිවාදයට ඉඩ දෙන්නේ නැහැ. இனவாதத்துக்கு இடமளிக்க மாட்டோம். අපේ රටේ තියෙන නීති ප්‍රමාණවත් නැත්නම් எமது நாட்டில் இருக்கின்ற சட்டங்கள் போதாதென்றால் අලුත් නීති හදලා හරි புதிய சட்டங்களை உருவாக்கியாவது ජාතිවාදී පරාද කරනවා. இனவாதத்தை தோற்கடிக்க செய்வோம். අපට අවශ්‍ය සිංහල දෙමළ මුස්ලිම් ජනයා සමගින් ඉන්න රටක්. எமக்கு தேவை சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் ஒற்றுமையாக வாழும் ஒரு நாடு. අපිට ඡන්ද දීපු ජනතාවගේ අපේක්ෂාව තියෙනවා. எமக்கு வாக்களித்த மக்களின் எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கிறது. ඒ බලාපොරොත්තුව තියෙනවා. அந்த எதிர்பார்ப்பு இன்னும் இருக்கிறது. අපි ඒක ඉට්ටු කරලා තිබෙනවා. அதனை நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம். තමුන්නාසලා දන්න පහුගිය දම මන්නාරමට ගියා. கடந்த வாரம் நான் மன்னாருக்கு சென்றேன், මඩකලපු ගියා. மட்டக்களப்புக்கு சென்றேன், සමන්තුරේ ගියා. சம்மாந்துறை சென்றேன், කින්නියා ගියා. கிண்ணியா போனேன். විශාලතම පිළිගැනීම සහ ප්‍රසාදයක් මේ ආණ්ඩු කරේ මුස්ලිම් ජනතාවගේ පළමු වතාවට ගොඩනැගිලා තියෙනවා. மிகப்பெரியதொரு வரவேற்பும் அபிமானமும் முஸ்லிம் மக்களிடமிருந்து இந்த கட்சிக்கு கிடைத்தன. අපි එකතු වුණු රටක් හැටියට ඉස්සරහට යමින් තියෙනවා. நாங்கள் ஒன்றுபட்ட ஒரு நாடாக முன்னேறுவோம் என்றார்கள். ඔන්න අපින් අපේ ආණ්ඩුවෙන් බලාපොරොත්තු වුණු දේ අපි ඉටු කරලා තියෙනවා. இதோ நீங்கள் எங்களிடமிருந்து எதிர்பார்த்ததை நாங்கள் உங்களுக்கு செய்திருக்கின்றோம். ඊළඟ අපේ ආණ්ඩුවෙන් ආර්ථික ස්ථාවරභාවය අපේක්ෂා කරා. அடுத்து எமது நாட்டிலே பொருளாதார ஸ்திரத்தன்மையை අපි எதிர்பார்க்கின்றீர்கள். ඇති කරලා තියෙනවා. அதை நாங்கள் உருவாக்கி விட்டோம். මාස 6ක් එක දිගට ඩොලරේ රුපියල් 300 සීමාවේ තියෙනවා. 6 மாதங்களாக டாலரை 300 ரூபாயின் எல்லையில் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். උද්දමනයේ 15 එක තියෙනවා. விலைவாசி குறைந்து கொண்டிருக்கிறது. ජනතාවට අවශ්‍ය බහණ්ඩා සේවා අඛණ්ඩව ලැබෙනවා. மக்களுக்கு தேவையான பொருள் மற்றும் சேவைகள் தொடராக கிடைக்கின்றன. බැංකු පොලි අනුපාතික 15 එක තියෙනවා. வட்டி வங்கி வீதம் இப்பொழுது குறைந்து கொண்டிருக்கிறது. ලංකාවෙන් විදේශී සමාගම් දාලා ගියපු ව්‍යාපෘති இலங்கையில் இருந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் விட்டு சென்ற திட்டங்கள், කටුනායක එයාපෝට් එක හදා හදිට ජපාන් සමාගම දාලා ගියා. கட்டுநாயக்க விமான நிலையத்தை செய்து கொண்டிருந்தது ஜப்பான் நாடு விட்டு ஓடி. හරවත මීරිගම කෑල්ල හදා හදිට චීන සමාගම දාලා ගියා. கடவத்த மீரிகம பெருந்தெருவை செய்து கொண்டிருந்தது சீன ஒரு அரசாங்க நிறுவனம், அதுவும் விட்டு சென்றது. ඒ සියලු ව්‍යාපෘති அந்த அனைத்து சேர்த்து නැවත ආරම්භ කරන්න එම රජයන් එකගතාවය පළ කරලා තියෙනවා. மீண்டும் ஆரம்பிப்பதற்கு அந்த சீன ஜப்பான் அரசாங்கங்கள் ආර්ථික இப்பொழுது ස්ථාවර කරලා තියෙනවා. நாங்கள் அந்த வகையிலே பொருளாதாரத்தை තවත් මේ நிலைப்படுத்த ආර්ථික අපි ඉස්සරහට ගොඩනගන්න ඕන. நாங்கள் இன்னும் இந்த பொருளாதாரத்தை முன்னேற்ற வேண்டும். මේ ආර්ථිකය ගොඩනගන්න නම් இந்த முன்னேற்றத்தை செய்வதென்றால் අපිට ශක්තිමත් රාජ්‍ය සේවයක් ඕන. எமக்கு மிக பலமான ஒரு அரச சேவை தேவைப்படுகிறது. දැන් තමුන්නාසලා දන්නවා உங்களுக்கு தெரியும், අපි මේ අවුරුද්දේ நாங்கள் இந்த வருடம் මේ පුත්තලම් දිස්ත්‍රික්කයට இந்த புத்தளம் மாவட்டத்துக்கு පාරවල් හැදීම සඳහා පමණක් வீதிகளை நிர்மாணிப்பதற்காக புனருத்தாபனத்துக்கு දසලක්ෂ 544ක් වෙන් කරලා තියෙනවා. 10,500,000 நாங்கள் ஒதுக்கி இருக்கின்றோம். දැන් කවුද වැඩේ කරන්න ඕන? இப்ப யார் இதனை செய்வது? රාජ්‍ය නිලධාරීන්. அரச அதிகாரிகள். පාර මනින්න ඕන. வீதியை அளக்க வேண்டும், සාධාරණ ඇස්සමේන්තු හදන්න ඕන. நியாயமான ஒரு விலை மதிப்பீடு செய்ய வேண்டும், ටෙන්ඩර් කැඳවන්න ඕන. டெண்டர் அழைக்க வேண்டும், කොන්ත්‍රාත්කරුව තෝරගන්න ඕන. கொந்தராத்துக்காரர்களை தெரிவு செய்ய வேண்டும், කොන්ත්‍රාත් උපදානය කරන්න ඕන. கொந்தராத்தை ஒப்படைக்க வேண்டும். ඒක කරන්න ඕන කවුද? அதை யார் செய்ய வேண்டும்? රාජ්‍ය සේවය. அரச பணி, அரச දැන් අපිට சேவை. එම ශක්තිමත් රාජ්‍ය සේවයක් ඕන. எமது நாட்டுக்கு ஒரு பலமான அரச சேவை ஒன்று தேவைப்படுகிறது. හැබැයි අපේ රාජ්‍ය සේවය බිඳ වැටිලා තියෙන්නේ. ஆனால் எமது அரச சேவை விழுந்துள்ளது. ආණ්ඩුවට සල්ලි වෙන් කරන්න පුළුවන්. அரசாங்கத்தினால் பணத்தை ஒதுக்க முடியும், සංවර්ධන ව්‍යාපෘති හදන්න පුළුවන්. முன்னேற்ற செயற்திட்டங்களை செய்ய முடியும். හැබැයි ඒවා ක්‍රියාත්මක කරන්න ඕන කවුද? ஆனா அந்த அபிவிருத்தி செயற்திட்டங்களை யார் செயல்படுத்த රාජ්‍ය வேண்டும்? සේවය. அரச சேவை. හැබැයි අපේ රාජ්‍ය සේවය බිඳ වැටලා තියෙන්නේ. ஆனால் எமது அரச சேவை අපි விழுந்துள்ளது. මේ රාජ්‍ය සේවය ශක්තිමත් කරනවා. எமது இந்த அரச சேவையை நாம் பலப்படுத்துவோம். ඒ නිසා අවුරුදු ගණනාවකට පසුව ஆகவே பல வருடங்களுக்கு பிறகு අපේ ආණ්ඩුව සල්ලි වෙන් කරා எமது அரசாங்கம் பணம் ஒதுக்கி රාජ්‍ය සේවයට அரச சேவைக்காக අලුතෙන් 30000ක් මදව ගන්න අපි මුදල් වෙන් කරලා තියෙනවා. புதிதாக அரச சேவைக்கு 30,000 பேர்களை உள்ளீர்ப்பு செய்வதற்காக பணம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ඇමතිගේ ලියුම් ඕනේ. அமைச்சரின் கடிதம் தேவையில்லை, මන්ත්‍රීට ගාණක් දෙන්න ඕනේ. மந்திரியாக்கு ஒரு இலஞ்சம் கொடுக்க தேவையில்லை. පත්තරේ දැන්වීම දානවා. பத்திரிகையிலே දරුවට அறிவிப்பு வரும். ඇප්ලිකේෂන් එක දාන්න කියන්න. உங்கள் பிள்ளைகளுக்கு விண்ணப்பத்தை போட විභාගේ சொல்லுங்கள், වාඩි වෙන්න. போட்டி பரீட்சைக்கு உட்கார சொல்லுங்கள். වැඩිම ලකුණු ගන්න දරුවට රස්සාව දෙනවා.
மிக அதிகமான புள்ளி பெற்றவருக்கு අපිට දක්ෂ කණ්ඩායමක් රාජ්‍ය සේවයට ගේන්න උනා. அதிகமான புள்ளி பெற்றவருக்கு தொழில் வழங்கப்படும் மிக திறமையான මේ රට හදන්න හොඳ රාජ්‍ය සේවයක් අවශ්‍යයි. இந்த நாட்டை கட்டியெழுப்ப திறமையான அரசு சேவை தேவை. ඒ විතරක් නෙවෙයි. அது மட்டுமல்ல, ඉන්න රාජ්‍ය සේවකයන්ට இருக்கின்ற தற்பொழுது இருக்கின்றவர்கள் හොඳ වැටුප්තලයක් අපි ලබා දෙන්න ඕන. நல்ல சிறந்த சம்பளம் கொடுக்கப்பட வேண்டும். වසර ගණනාවකින් මූලික වැටුප් වැඩි වෙලා නැහැ. பல வருடங்களாக அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை. අපි ඉතා විශාල වැටුප් වැඩිවීමක් දුන්නා. நாங்கள் மிக அதிகமான ஒரு சம்பள உயர்வை வழங்கினோம். රුපියල් 38000ක් වැටුපක් ගත්ත ගුරුවරයෙකුගේ වැටුප 38,000 வரை சம்பளம் வாங்கிய ஆசிரியர் சம்பளம் 63000 දක්වා වැඩි කරා. 63,000 வரை அதிகரிக்க செய்தோம். 54000ට ආසන්න වැටුපක් ගත්තු ආරම්භක වෛද්‍යවරයාගේ වැටුප 54,000 வரை சம்பளம் பெற்ற ஆரம்ப வைத்தியர் 93000 දක්වා වැඩි කරා. 93,000 வரை அதிகரிக்க செய்தோம். හොඳ රාජ්‍ය සේවයක් හදන්න ඕන මේ රට சிறந்த හදන්න. அரசு சேவை ஒன்றை உருவாக்க வேண்டும். මේ අවුරුද්දේ இந்த வருடத்தில் රාජ්‍ය සේවය වැටුප් වැඩි කිරීම සඳහා විතරක් அரசு சேவையின் சம்பளம் உயர்வுக்காக மட்டும் රුපියල් කෝටි 11000ක් වෙන් කරලා තියෙනවා. ரூபா 11,000 கோடிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. ලබන අවුරුද්දේ තව කෝටි 11000ක් වෙන් කරනවා. அடுத்த வருடம் இன்னொரு 11,000 கோடிகள் ஒதுக்கப்படும். 2027 තව කෝටි 11000ක් වෙන් කරනවා. 2027 இன்னும் ஒன்று அதிகரிக்கப்படும். මේ වැටුප් වැඩි කිරීම සඳහා විතරක් இந்த சம்பள உயர்வுக்காக மட்டும் ආණ්ඩුව அரசாங்கம் කෝටි 33000ක වැය බරක් දරනවා. 33,000 கோடி செலவை ஏற்றுக்கொள்கிறது. මේ රට හදන්න හොඳ රාජ්‍ය සේවයක් හදනවා. இந்த நாட்டை கட்டியெழுப்ப சிறந்ததொரு அரசு சேவை தேவை. තමුන් වහන්සේලා අපෙන් අපේක්ෂා කරපු දේ. அது நீங்கள் எங்களிடமிருந்து ඒ எதிர்பார்ப்பது. විතරක් නෙවෙයි ආර්ථිකය හදනකම් அந்த பொருளாதாரத்தை கட்டி எழுப்புகின்ற ජනතාව வரை සහනාධාර අපේක්ෂා කරනවා. மக்கள் மானியங்களை எதிர்பார்க்கின்றார்கள். අපි 8500 තිබුණු අස්වැසුම දීමනාව 8,500 ரூபாய் இருந்த அஸ்வசம கொடுப்பனவு 10000 දක්වා වැඩි කරා. 10,000 ஆக்கப்பட்டுள்ளது. 15000 අස්වැසුම දීමනාව 15,000 அஸ்வசம கொடுப்பனவு 10500 දක්වා වැඩි කරා. 14,500 ஆக்கப்பட்டுள்ளது. අස්වැසුම නොලබෙන அஸ்வசம கிடைக்காத තවත් පවුල් ලක්ෂ 4කට இன்னும் 4 லட்சம் குடும்பங்களுக்கு ජූනි මාසෙන් නම් අස්වැසුම ලබා දෙනවා. ஜூன் மாதம் முதல் அஸ்வசம ජනතාව බලා வழங்கப்படும். ගන්නවා. நாங்கள் மக்களை பராமரிப்போம். වැඩිහිටි දීමනාව වැඩි කරා. முதியோர் கொடுப்பனவை அதிகரித்தோம். විශ්‍රාම වැටුප වැඩි කරා. ஓய்வூதியத்தை அதிகரித்தோம். වකුගඩු දීමනාව වැඩි කරා. சிறுநீர் கொடுப்பனவுகளை පාසල් දරුවන්ට දෙන ආහාර දීමනාව වැඩි කරා. பாடசாலை மாணவர்களுக்கு கொடுக்கின்ற பகலுணவு கொடுப்பனவை அதிகரித்தோம். මේ රටේ ජනතාව අපේක්ෂා කරා. இந்த நாட்டு மக்கள் எதிர்பார்த்தனர். ජනතාව බලා ගන්න ආණ්ඩුවක් இது மக்களை கவனிக்கும் ஒரு அரசாங்கம். අපිට ඡන්දය දෙනකොට බලාපොරොත්තු වුණා. எங்கள் வாக்களித்து எதிர்பார்த்தீர்கள். ජනතාව බලා ගන්න ආණ්ඩුවක්. மக்களை பார்த்துக் கொள்ளும் ஒரு அரசாங்கம். අන්න ඒ ආණ්ඩුව දැන් හදලා තියෙනවා. மக்களை பராமரிக்கும் அரசாங்கம் අපි உருவாக்கப்பட்டுள்ளது. මේ වැඩේ කරනවා. நாங்கள் இதனை செய்வோம். එතනින් නතර වෙන්නේ නැහැ. அதில் நாங்கள் நிறுத்திக் கொள்ள අපේ රට மாட்டோம். සෞඛ්‍ය, எமது நாட்டின் சுகாதாரம், අධ්‍යාපනය, கல்வி, ප්‍රවාහනය, பொது போக்குவரத்து දියුණුම මට්ටම වර්ධනය කරනවා. மிக முன்னேற்ற நிலைக்கு கொண்டு வர வேண்டும். අපේ ගම්වල පුරවැසියන් எமது கிராமத்திலே வாழுகின்ற மக்கள் තමගේ සෞඛ්‍ය වේදම தமது சுகாதார செலவுக்காக පෞද්ගලිකව දරනවා. தனியாருக்கு செல்கின்றார்கள். ඒක බරක්. அது ஒரு சுமை. අපි උත්සාහ කරනවා நாங்கள் முயற்சிக்கின்றோம் ශක්තිමත් සෞඛ්‍ය සේවයක් ස්ථාපිත කරන්න. பலமுள்ள ஒரு சுகாதார சேவை உருவாக்குவதற்கு. ඒ අනුව මේ අවුරුද්දේ அந்த வகையில் இந்த வருஷத்தில் අපි හලාවත රෝහලේ நாங்கள் ஸ்லாபம் வைத்தியசாலையில் නතර වී තිබෙන වැඩ කටයුතු ප්‍රතිසංස්කරණය කරන්න நிறுத்தப்பட்டுள்ள வேலை திட்டங்களை நாங்கள் புனருத்தாபனம் செய்திருக்கிறோம். දසලක්ෂ 1082ක් වෙන් කරලා තියෙනවා. 10,01,500 அதுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. පළමු වතාවට முதல் முறையாக කෝටි 108කට ආසන්න මුදලක් වෙන් කරලා තියෙනවා අපි. 108 கோடி வரையிலான பணம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ගිය සැරේ එනකොට මට කිව්වා පුත්තලමේ රෝහල ගැන. போன வருட முன்னைய முறை வந்த பொழுதும் புத்தளம் தலைவைத்திய சாலையை பற்றி சொன்னீர்கள். අපිට අඩුපාඩුකම් කියන්න, எங்களுக்கு குறைகளை சொல்லுங்கள், අවශ්‍යතා කියන්න. தேவைகளை சொல்லுங்கள். ඊළඟ අවුරුද්දේ අයවැය ලේඛනයට ඒව සියල්ල ඇතුල් කරනවා. அடுத்த வருட பாதீட்டில் வரவு செலவு திட்டத்தில் அனைத்தையும் ජනතාවට හොඳ சேர்ப்போம். සෞඛ්‍ය සේවයක් ලබා දෙනවා අපි. மக்களுக்கு மிக சிறந்த ஒரு சுகாதார சேவை வழங்குவோம். ඒකට තමයි ජනතාව මේ ආණ්ඩුව හැදුවේ. அதற்காகத்தான் மக்கள் இந்த அரசாங்கத்தை உருவாக்கினர். මේ අධ්‍යාපනය වෙනස් කරනවා. கல்வி முறையை மாற்றுவோம். අපේ රටේ මේ තියෙන අධ්‍යාපනය எமது நாட்டிலே இருக்கின்ற கல்வியானது දරුවන්ට පීඩාවක්, பிள்ளைகளுக்கு சுமை, දෙමව්පියන්ට බරක්. பெற்றோர்களுக்கு பெருஞ்சுமை. එහෙම නෙවෙයි වෙලා තියෙන්නේ. அப்படிதானே நடந்துள்ளது. දරුවෙක් ඉගෙන ගන්න එක පවුලට බරක්. பிள்ளை படிப்பது என்பது பெற்றோருக்கு ஒரு சுமை. ඉගෙන ගන්න දරුවට පීඩාවක්. படிக்கின்ற பிள்ளைகளுக்கு அது ஒரு தொந்தரவு. අපි මේ අධ්‍යාපන ක්‍රමය වෙනස් කරනවා. இந்த கல்வி முறையை நாங்கள் மாற்றுவோம். 2026 ජනවාරි වල සිට 2026 ஜனவரி முதல் අලුත් විෂය නිර්දේශයක් හඳුන්වා දෙනවා. புதிய பாடத்திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்த දරුවන්ට விரும்புகிறோம். බරක් නොවන பிள்ளைகளுக்கு சுமையாகாத හොඳ අධ්‍යාපන ක්‍රමයක්. சிறந்ததொரு கல்வி முறை. පළවෙනි පන්තියට 6 පන්තිනෝ අපි පටන් ගන්නවා. காலை 8 மணிக்கு தான் முதலாம் வகுப்பு ஆரம்பிக்கும். අවුරුදු කීපයක් යනකොට வருடங்கள் சென்ற பின் මේ අධ්‍යාපන ක්‍රමය මුළුමනින්ම පරිවර්තනය වෙනවා. இந்த கல்வி முறை முற்றாக மாற்றத்துக்கு உட்படுத்தப்படும். අපි දරුවන්ට நாங்கள் பிள்ளைகளுக்கு සෑම දරුවෙකුටම ஒவ்வொரு பிள்ளைக்கும் පහසුකම් සහිත வசதிகளுடன் கூடிய පාසලක් ලබා දීමේ වගකීම ஒரு பாடசாலை வழங்குகின்ற பொறுப்பினை ආණ්ඩුව බාර ගන්නවා.
அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது. තමට ආසන්න පාසලක් නැත්තම් தமக்கு அருகாமையிலே ஒரு பாடசாலை இல்லை හොඳ என்றால், පාසලකට යන්න අවශ්‍ය වෙන ஒரு நல்ல பாடசாலைக்கு செல்வதற்காக ප්‍රවාහන පාසුකම් රජය විසින් ලබා දෙන්නම්. பொது போக்குவரத்து வசதிகளை அரசாங்கம் செய்து தரும். මේ රට හදන්න නම් இந்த நாட்டை கட்டியெழுப்பதென்றால் වැඩිම බර දාන්න ඕන අධ්‍යාපනයට. மிக அதிகமான பொறுப்பினை கல்விக்கு கொடுக்க අපි வேண்டும். දරුවන්ට උගන්වන්න ඕන. நாங்கள் பிள்ளைகளுக்கு கற்பிக்க வேண்டும். හොඳ නැනවත් දරු පරම්පරාවක් හදන්න ඕන. நல்ல ஒரு அறிவுள்ள சிறுவர் பட்டாளத்தை நாங்கள் உருவாக்க ඒ வேண்டும். අනුව අපි அந்த வகையில் நாங்கள் ළමයි 300ට වඩා අඩු ඉන්න පාසල්වල දරුවන්ට 300 பிள்ளைகளை விட குறைவான பிள்ளைகள் உள்ள හැම பாடசாலை දරුවෙකුටම පාසල් යන්න සපත් කට්ටලයක් ලබා දෙන්න තීරණය කරලා තියෙනවා. ஒவ்வொரு பிள்ளைக்கும் பாடசாலை செல்வதற்கான பாதணிகளை வழங்க இருக்கின்றோம். පාසල් නිලැඳුම් නොමිලේ සියල්ල ලබා දෙන්න චීන රජය එකඟතාවය පළ කරලා තියෙනවා. பாடசாலை சீருடை அனைத்து பிள்ளைகளுக்கும் இலவசமாக வழங்குவதற்கு சீன அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளது. ලංකාවේ පළමු වතාවට இலங்கையில் முதல் முறையாக පෞගේ ජනවාරි මාසයේ අපි கடந்த ஜனவரி மாதம் ළමයි ලක්ෂ 16කට 16 லட்சம் மாணவர்களுக்கு අමතර උපකරණ මිලදී ගන්න, மேலதிக கற்றல் கருவிகளை පොත් මිලදී ගන්න புத்தகங்களை வாங்குவதற்கு රුපියල් 6000 ගානේ ලක්ෂ 16කට දරුවන්ට දුන්නා. 16 லட்சம் பிள்ளைகளுக்கு 6000 ரூபாய் வீதம் ලංකාවේ පළවෙනි වතාවට இலங்கையில் முதல் முறையாக මාස 6 ආණ්ඩුව 6 மாசத்து අපි அரசாங்கம் ලබා දීලා තියෙනවා. நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். ලක්ෂ 16කට 6000 ගානේ 16 லட்சம் பிள்ளைகளுக்கு 6000 வீதம் දරුවන්ට උගන්වන්න ඕන. பிள்ளைகளுக்கு கற்பிக்க வேண்டும். මහපොළ ශිෂ්‍යාධාර மகாபல கல்வி புலமை 5000 ඉඳන් 7500 දක්වා වැඩි කරා. 5000 இருந்து 7500 ஆக்கப்பட்டுள்ளது. ශිෂ්‍යාධාර கல்வி புலமை 4000 ඉඳන් 6500 දක්වා වැඩි කරා. 4000 இருந்து 6500 வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. විශ්වවිද්‍යාල මතුවලා තියෙන නේවාසික ගැටලු பல்கலைக்கழகங்களில் இருக்கின்ற தங்குமிட பிரச்சனைகள் අපි විසඳීම සඳහා කටයුතු කරනවා. நாங்கள் அதனை தீர்ப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். අපි අධ්‍යාපනයේ ප්‍රමුඛතාවය දෙන ආණ්ඩුවක්. நாங்கள் கல்விக்கு முன்னுரிமை வழங்கும் ஓர் ஆண்டு. පාසල් දරුවන්ගේ ආහාර දීමනාව பிள்ளைகளின் கொடுப்பனவுகள் ඒක අපි වැඩි කරා. அந்த உணவு கொடுப்பனவை அதிகரித்தோம். පෙර පාසල් ගුරුවරයන්ගේ දීමනාව முன்பள்ளி பாடசாலை ஆசிரியர்களின் ඒකත් අපි கொடுப்பனவு, රුපියල් 1000කින් වැඩි කරා. පොඩි අதையும் ප්‍රමාණයක් 1000කින් වැඩි කරා. அதையும் 1000 ரூபாயினால் அதிகரித்தோம். දැන් සති 3කකට කැබිනට් මණ්ඩලය තීරණයක් ගත්තා. 3 வாரங்களுக்கு முன்னர் கேபினெட்ல தீர்மானம் පාසල් எடுத்தோம். යන සියලු දරුවියන්ට பாடசாலை செல்லும் எல்லா மாணவிக்கும் අවශ්‍යතාවය තියෙන සියලු දරුවියන්ට தேவை உள்ள எல்லா மாணவிக்கும் සනීපාරක්ෂකතුවා කට්ටලයක් හැම මාසෙම ආණ්ඩුවෙන් ලබා දෙනවා. உங்களுக்கு தேவையான அந்த சுத்திகரிப்புக்கான துவாயைகள் உள்ள பாக்கெட்டுகள் ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு மாதமும் வழங்கப்படும். ඕගොල්ලෝ දරුවන්ට උගන්වන්න நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் ආණ්ඩු கற்பிக்க උපරිම வேண்டும். සහාය දෙන්නම්. அரசாங்கம் பூர்ணமான ஒத்துழைப்பை අපෙන් வழங்கும். අපේක්ෂා කරේ ඒක நாங்கள் எதிர்பார்த்தது அது හොඳ අධ්‍යාපන ක්‍රමයක්, நல்லதொரு சிறந்த கல்வி முறை, පහසුකම් සහිත අධ්‍යාපනයක්. வசதி உள்ள கல்வி முறை. ඒක අපි පළවෙනි අයවැලේකෙනම පටන් අරගෙන තියෙනවා. அதனை நாங்கள் முதலாவது பாதீட்டிலே வரவு செலவிலே ஆரம்பித்து விட்டோம். ඒගොල්ලෝ අවුරුදු 76ට 76 வருஷங்களுக்கு අයවැලේකට විශාල ප්‍රමාණයක් ඉදිරිපත් කරලා තියෙනවා. பல பாதீடுகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். අපි පළමු අයවැලේකනේ நாங்கள் முதலாவது வரவு செலவு திட்டத்திலே ජනතාවගේ අවශ්‍යතා ඉටු කරමින් තිබෙනවා. மக்களின் தேவையை நிறைவேற்ற ஆரம்பித்திருக்கின்றோம். ඒකනේ මොකද ආණ්ඩුවක් හැදලා තියෙනවා. அதுக்கு ஒரு அரசாங்கம் உருவாகி இருக்கிறது. මොන වගේ ආණ්ඩුවක්ද? அது எப்படியான அரசாங்கம்? ඉස්සරහ පාලකයන් බෙදාගත්තු ආණ්ඩුවක්. முன்னர் ஆட்சியாளர்கள் தமக்கு மத்தியிலே பிரித்துக் අද கொண்டார்கள். ජනතාවට බෙදන ආණ්ඩුවක්. இன்று மக்களுக்கு பிரித்துக் கொடுக்கும் அரசாங்கம். පාලකයන් මොකද කරන්නේ? அப்படி என்றால் ஆட்சியாளர் என்ன செய்கின்றார்? තමන්ට හිමි දේවලුත් අත්හරිනවා. தனக்கு தேவையானவர்களும் உரிமையானவர்களும் விட்டுக் கொடுக்கின்றான். ඇමතිවරයාට, அமைச்சருக்கு, ජනාධිපතිවරයාට, ஜனாதிபதிக்கு, පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයාට பாராளுமன்ற உறுப்பினருக்கு, නීති වලින්, சட்டத்தினாலோ පනත් වලින්, சட்ட கெசட் வழியின், ஊழலினாலோ வர்த்தமானி කැබිනට් තීරණ වලින් கேபினட் முடிவுகளினாலோ ලබා දීලා තියෙන විශාල පහසුකම් ප්‍රමාණයක් வழங்கப்பட்டிருந்தது மிகப்பெரிய வசதிகளும் අපි வாய்ப்புகளும் විශාල ප්‍රමාණයක් කප්පාදු කරනවා. அவற்றில் அதிகமானதை நாங்கள் வெட்டி விட்டோம். මොකද්ද මේ ආණ්ඩුව? என்ன இந்த அரசாங்கம்? පාලකයන්ට හිමි වරප්‍රසාද අත්තරලා இது என்ன? ஆட்சியாளனுக்குள்ள வரப்பிரசாதங்களை வெட்டி விடுகின்றார். ජනතාවට බෙදා දෙන ආණ්ඩුවක්. அதனை மக்களுக்கு பகிர்ந்தளிக்கும் ஒரு அரசாங்கம். අවුරුදු 76කට පස්සේ 76 வருடங்களுக்கு பிறகு ලංකාවේ ආණ්ඩුවක් හැදලා තියෙනවා. இலங்கையில ஒரு அரசாங்கம் உருவாகி இருக்கிறது. ඒව තමයි ජනතාවගේ ආණ්ඩුව. அதுதான் மக்கள் நேய அரசாங்கம். ඒව තමයි ජනතාව අපේක්ෂා කරේ අපිට ඡන්ද அதுதான் දීලා. மக்கள் எம்மிடம் இருந்து எதிர்பார்த்ததும். ඒ විතරක් නෙවෙයි. அது மட்டுமல்ல, අපේ කුස්කර්මාන්ත ගොඩ ගන්න ඕන. நமது விவசாயத்தை මේ கட்டியெழுப்பதற்காக කල්පිටිය ප්‍රදේශයේ கல்பெட்டி பகுதியிலே විශාල එළවලු වගාවක් සිද්ධ වෙනවා. மிகப்பெரிய மரக்கறி பயிற்சிகள் හැබැයි විවිධ කාලවල ஆனால் பல காலங்களில் වැස්සට යට වෙලා විනාශ වෙන තත්ත්වයක් තිබෙනවා. மழைக்கு அது அழிந்து போகின்ற தன்மையை ඒවා අපිට රැකවරණ දෙන්න ඕනකම තියෙනවා. பாதுகாப்பு வழங்க வேண்டிய தேவை ඒ இருக்கிறது. පිළිබඳව අපි අවධානය යොමු කරලා තිබෙනවා. அதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் இப்பொழுது අපි எடுத்து බීජ පරීක්ෂණාතන්ට ගොඩනගලා நாங்கள் விதை பரிசோதனை நிலையத்தில் සාධාරණ මිලකට நியாயமான விலைக்கு ගොවි ජනතාවට බීජ ලබා දෙන කටයුතු කරනවා. விதைகளை நாங்கள் மக்களுக்கு விவசாயிகளுக்கு අපි வழங்கவிருக்கிறோம். බලයට එනකොට நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது පෝර සානාධාර තිබුණු රුපියල් 15000යි.
உர மானியம் 15,000 ரூபாய் வழங்கப்பட்டது. ඒක අපි 25 දක්වා වැඩි කරා. அதனை நாங்கள் 25,000 ஆக்கினோம். දැන් සති 3කට කලින් 3 வாரங்களுக்கு முன்னர் කැබිනට් මණ්ඩලය තීරණයක් ගත්තා. கேபினட் ஒரு தீர்மானம் எடுத்தது. කුඹුරුවල வயல்வெளிகளிலே එළවලු ඇතුළු අතුරු භෝග වගා කරනවා නම් மரக்கறி அல்லாத படுபயிர் செய்கை செய்வது. ඒකටත් රුපියල් 15,000ක පෝරසාන ආධාරයක් දෙනවා. அதற்கும் 15,000 ரூபாய் உர மானியம் කලින් வழங்குவது. වී වලට විතරයි තිබුණේ. முன்னர் அது விவசாய දැන් மீனவர்களுக்கு කුඹුර වගා කරන එළවලු වලටත් දෙනවා. இப்பொழுது முன்னர் மீனவர்களுக்கு மட்டும் இருந்தது. නංගන්න ඕන කුෂ්කර්මාන්තය. நாங்கள் இவ்வாறாக விவசாயத்தை අපේ முன்னெடுத்து රටේ වී ගොවිතැන් කරන ජනතාව எமது நாட்டிலே இருப்பது விவசாயிகள். හැමදාම තමන්ට වී වලට සාධාරණ මිලක් හම්බුනේ නෑ. இதுவரை காலம் அவர்களின் நெல்லுக்கு நியாயமான விலை හැබැයි கிடைக்கிறது. මේ කන්නේ හොඳ මිලක් හම්බුණා. ஆனால் கடந்த போகத்திலே சிறந்த விலை අපි கிடைக்கிறது. මොකද කරේ? நாங்கள் என்ன செய்தோம்? ආණ්ඩුවේ ගබඩා තිබා මෙට්‍රික් ටොන් ලක්ෂ 3ක් ගබඩා කරන්න පුළුවන්. 3 லட்சம் டன் மெட்ரிக் டன் வைக்கக்கூடிய களஞ்சியம் அரசாங்கத்திடம் ඒ இருந்தது. ගබඩා ඔක්කොම ප්‍රතිසංස්කරණය කරා. அவை அனைத்தையும் நாங்கள் புனருத்தாபனம் ඒ செய்தோம். ගබඩා ඔක්කොම හැදුවා. அவை அனைத்தையும் திருத்தினோம். කෝටි 500ක් වී ගන්න සල්ලි වෙන් කරා. 500 கோடி ரூபாய் நெல் வாங்குவதற்காக சரி பணம் අපි මිලක් ஒதுக்கினோம். දැම්මා. நாங்கள் ஒரு விலையை ඊට වඩා යටට එනවනම් அதை விட குறைவாக வருவதென்றால் ආණ්ඩුව වී ගන්න ලෑස්ති. அரசாங்கம் நெல்லை வாங்கும். ඊට වඩා උඩට යනවනම් அதை விட அதிகமாகும் என்றால் ඒගොල්ලන්ට දෙන්න. யாரும் குமித்துக் கொள்ளுங்கள். කමක් නෑ. அது சரிதானே? අපිට ඕන මොකද්ද? எமக்கு என்ன தேவை? ගොවියට හොඳ මිලක්. விவசாயிக்கு நல்ல விலை வேண்டும். මිල බැස්සුවොත් விலையை குறைத்தால் ආණ්ඩුව ගන්නවා. அரசாங்கம் வாங்கும். මිල නැංගොත් விலை அதிகரித்தால் ඒගොල්ලන්ට දෙන්න. அவங்களுக்கு கொடுங்க. හොඳනේ? சரிதானே? හදලා තියෙන යාන්ත්‍රණය. இந்த பொறிமுறை உருவாக்கப்பட்ட ගබඩා ටික ලෑස්ති, களஞ்சியங்கள் தயார், සල්ලි ටික ලෑස්ති. பணம் தயார். ආය වී මිල කවදාවත් අඩු වෙන්නේ නැති විදියට ක්‍රමයේ හදලා තියෙනවා. மீண்டும் அது நெல்லுக்கான விலை குறையாத விதத்திலே பொறிமுறை உருவாக்கப்பட்டு விட்டது. අඩු වුණොත් ආණ්ඩුව ගන්නවා. குறைந்தால் அரசாங்கம் வாங்கும், වැඩි වුණොත් ඒගොල්ලන්ට දෙන්න. அதிகமானால் அவங்களுக்கு கொடுங்க. සරලයි. விஷயம் முடிஞ்சு போச்சு. හොඳනේ? சரிதானே? ඒ විතරක් නෙවෙයි. அது மட்டுமல்ல, අපි දන්නවා මේ එළවලු වී ගොවිතැන යෙදෙන ගොවි ජනතාවට இந்த நெல் விவசாயத்திலே ஈடுபடுகின்றவர்கள் විශාල මුදලක් මේ කෘමිනාශක වල්නාශක වලට වියදම් කරනවා. மிக அதிகமான பணத்தை பீடை கொல்லிகளுக்கும் கடை கொல்லிகளுக்கும் அவர்கள் போடுகின்றார்கள். ඒක වැඩි. அது மிக ඒක அதிகம். මාෆියාවක්. அது ஒரு மாஃபியா. අපි ආණ්ඩුවේ සිපෙට්කෝ ආයතනයෙන් எமது அரசாங்கத்திலே சிபெட்கோ நிறுவனம் වල්නාශක කෘමිනාශක ආනයන කරලා பீடை கொல்லிகளும் கடை கொல்லிகளும் සාධාරණ මිලකට இறக்குமதி செய்து ගොවි நியாயமான ජනතාවට ලබා දෙන விவசாயிகளுக்கு வழங்குகின்ற වැඩසටහන අපි ආරම්භ කරලා வேலை තියෙනවා. திட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். සමාගම්වල කම්පැනිස් වල கம்பெனிகளில் ගොදුරු වෙලා තියෙන ගොවි ජනතාව கம்பெனிகளில் இரையாக இருக்கின்ற விவசாயிகள் අපි මුදා ගන්න වැඩ කරනවා. நாங்கள் காப்பாற்ற இப்பொழுது வேலை திட்டம் ஆரம்பித்திருக்கின்றோம். ඒක තමයි අපේ කාර්යය. அதுதான் எங்கள் வேலை. දීවර කර්මාන්තය மீன் பிடி අපි ඉන්ධන සානාධාර ලබා දුන්නා. நாங்கள் எரிபொருள் மானியம் අපි வழங்கியிருக்கின்றோம். කල්පනා කරමින් තිබෙනවා நாங்கள் யோசிக்கின்றோம். ඒ ශේෂ්ත්‍ර අදාළ බදු ඉවත් කිරීම පිළිබඳව. அதில் இருக்கின்ற வரியை வெட்டுவதற்கு මේ இப்பொழுது මහ நாங்கள் මුහුදේ තියෙන யோசிக்கின்றோம். දීවර සම්පත இந்த கடலிலே இருந்து අපේ රට கிடைக்கின்ற- ගොඩනැගීම සඳහා கடலிலே கிடைக்கின்ற හොඳට උපයෝග කරගන්න අපි සලසුම හදනවා. கடலில் இருந்து கிடைக்கின்ற மீன் பிடி வளத்தை இலங்கையை கட்டியெழுப்பதற்காக சிறந்த முறையிலே பாவிப்பதற்கு நாங்கள் உத்தேசித்திருக்கின்றோம். ඒකට මොකද්ද? அதன் அர்த்தம் என்ன? ජනතාව අපිට ඡන්දෙ දීලා බලාපොරොත්තු වුණු දේ அதுதான் மக்கள் எமக்கு வாக்களித்து எதிர்பார்த்தது. අපි ඉටු කරනවා. நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கின்றோம். ඔබ කැමතිද? நீங்கள் அதற்கு விருப்பமா? මොකද කියන්නේ? என்ன சொல்றீங்க? හොඳද නරකද? அது நல்லமா இல்லையா? වැඩේ කරනවා. நாங்கள் வேலை செய்வோம். හැබැයි ඔබ සතුටු වෙනවා. இதை பார்த்து கேட்டு நீங்க சந்தோஷப்படுவீங்க, ඔබ කැමති වෙනවා. நீங்க விரும்புறீங்க. එහෙත් ஆனா ටීවී එකේ අඬන ටිකක් ඉන්නවා. டிவியில ஒப்பாரி வைக்கிற சிலர் இருக்கிறாங்க. ඒගොල්ලෝ ඡන්දෙ දීපුවා ඇද? அவங்க வாக்களித்தவங்களா? නැහැ නෑ. ඒගොල්ලෝ අඬනවා. இல்ல, அவங்க ஒப்பாரி, අපි වැඩ කරනවා. நாங்க வேலை. ජනතාව අපිත් එක්ක. மக்கள் எங்களோடு, ඒගොල්ලෝ අඬනවා. அவங்க ஒப்பாரி. බලන්නකො හතර ප්‍රවෘත්ති. 7 மணி செய்தியை பாருங்க. කී දෙනෙක් අඬනවද? எத்தனை பேர் ஒப்பாரி வைக்கிறாங்க? ඒගොල්ලෝ හිතුවේ නෑ මෙහෙම දෙයක්. அவங்க நினைக்கல எப்படி நடக்கும். මේ සැරේ විතරක් නෙවෙයි නැති උනේ. இந்த முறை மட்டுமல்ல இல்லாமல் போனது. ආණ්ඩුව අප වැඩ කරන විදියට நாங்கள் வேலை செய்யும் விதத்திலே ඒගොල්ලන්ගේ ජීවිත කාලෙටම அவங்களோட ஆயுளிக்கு மட்டுக்கும் ආය ආණ්ඩුවක් නෑ. இன்னும் ஒரு அரசாங்கம் இல்லை. ඉතින් අඬනවා. இனி ஒப்பாரி ඇඬෙන්නේ නැද්ද? அதுவா வராதா இல்லையா? සමහර කාල එක සැරයක් පරදිනවා. ஒரு காலத்துல தோப்போம், ඊළඟ සැරේ දිනනවා. அடுத்த முறை வெல்லுவோம். පරදිනකොට ටිකක් දුක හිතනවා. தோல்வி அடையும் போது கொஞ்சம் கவலையாயிருக்கும், දිනනකොට සතුටෙන් පිනා යනවා. வெற்றி அடையும் போது உல்லாசம் දැන් இருப்போம். இப்ப මොකක් වෙයිද? என்ன நடக்கும்? හැමදාම පරාදයි. எப்பொழுதுமே தோல்விதான். ඒගොල්ලන්ට ආණ්ඩුවක් ගන්න ඕන නම් அவர்கள் ஒரு அரசாங்கத்தை கைப்பற்றுவதற்கு එක පාරයි තියෙන්නේ. ஒரே ஒரு வழிமுறைதான் உள்ளது. අපිට වඩා හොඳ වෙන්න. எங்களை விட நல்லதாகும். ඔච්චරයි. அவ்வளவுதான். ඔගොල්ලෝ අපිට වඩා ගව් ගණනක් නරකයි පිටිපස්සෙන්.
நீங்கள் எங்களை விட பல மைல் தூரம் பின்னால் இருக்கின்றீர்கள், மோசமாக இருக்கின்றீர்கள். ඔගොල්ලෝ අපිට වඩා අඩියක් හරි ඉස්සරහට හොඳ වුණොත් දිනන්න පුළුවන්. நீங்கள் எங்களை விட ஒரு அடியாவது முன்னேறினால் சிறப்பாக வெற்றி பெறலாம். හැබැයි ඉන්න අය දිහා බලපුවාම ஆனால் இருக்கின்றவங்களை பார்த்தா කවදාවත් හොඳ වෙන්නේ නැහැ. ஒருபோதும் அவங்க திருந்த மாட்டாங்க. හරි පැහැදිලිද? மிக தெளிவானது. ඉතින් මේක තමයි ආණ්ඩුව. இதுதான் இந்த அரசாங்கம். ඒ විතරක් ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදුවා. அதே மட்டுமல்ல, இலங்கையிலே முதன்முறையாக ஒரு அரசாங்கத்தை මහජනක රුපියලක් හොරකම් කරන්නේ නැති. மக்களின் ஒரு சதம் பணம் திருடாத, මහජනක රුපියලක් නාස්ති කරන්නේ නැති. மக்களின் பணத்தை வீணாக்காத මේ ආණ්ඩුවක් තිබ්බද මේ රටේ? இப்படி ஒரு அரசாங்கம் இருந்ததா இந்த நாட்டிலே? මහජනයාගේ ධනෙ විතරක් නෙවෙයි. மக்களின் பணத்தினால் மட்டுமல்ல, භාණ්ඩාගාරේ ධනෙ විතරක් නෙවෙයි. திரைசேரியின் பணத்தில் மட்டுமல்ல, සමාග වලින් පගාගත්තු ආණ්ඩු තිබ්බේ. கொமிஷன் எடுத்த பகா அடித்த ஆண்டுகளில் ව්‍යාපාරයක් කරන්න බෑ. ஒரு வியாபாரம் தொங்க முடியாது. පළාතේ മന്ത്രിට කප්පම් ගෙවන්න ඕන. மந்திரிக்கு அங்க கப்பம் கொடுக்க வேண்டும். සිමෙන්ති කම්මල්. சிமெண்ட் எடுக்க வேண்டாம். ලොරියන්ට මේ පාරේ. லொரி போவதென்றால் இந்த வீதியிலே മന്ത്രിලට කප්පම් ගෙවන්න ඕන. மந்திரிக்கு கப்பம் கொடுக்க வேண்டும். වැලි තොටු පොලක් කරන්න. ஒரு மண் அகழ்வு செய்வதற்கு මന്ത്രිලට කප්පම් ගෙවන්න ඕන. மந்திரிக்கு கப்பம் கொடுக்க வேண்டும். ඉස්සගොයි පොලක් කරන්න. ஒரு இடால் பண்ணை செய்வதற்கு මന്ത്രිලට කප්පම් ගෙවන්න ඕන. மந்திரிக்கு கப்பம் கொடுக்க வேண்டும். තිබ්බේ නැත්නම් මෙහෙම රටක් அப்படி ஒரு நாடு இருந்ததா இல்லையா? විශේෂයෙන්ම ආණ්ඩුවයි. சில முக்கியமாக ஆணையம் அடுவது තිබ්බේ නැද්ද? இருந்ததா இல்லையா? අද තියෙනවද එහෙම එකක්? இப்ப அப்படி ஒண்ணு இருக்குது. ඉවරයි. அது முடிந்தது. කප්පම් දේශපාලන අවසන්. கப்பம் அரசியல் முடிவுற்றது. මහජනයාගේ දේපල மக்களின் பொது சொத்து හොරකම් කරපු දේශපාලන අවසන්. திருடிய அரசியல் முற்று. මහජනයාගේ දේපල மக்களின் சொத்து නාස්ති කරපු දේශපාලන අවසන්. வீணாக்கிய அரசாங்கம் முற்று. ඉතින් ආපහු හැරෙනවද? திரும்புவாங்களா? திரும்புறதா? නිකන් කප්පමක් දුන්නේ නැත්නම් හරි නෑ වගේද? கப்பம் கொடுக்காட்டி கொஞ்சம் ஏதோ ஒரு ஜாதி இருக்குதா? නෑ අද නිදහස තියෙනවා. இல்லை, சுதந்திரம் இருக்கிறது. කර්මාන්ත කරන්න පුළුවන්. இப்பொழுது தொழில் முயற்சியாளர்கள் ව්‍යවසායකට ව්‍යවසායය දෙන්න පුළුවන්. தொழில் முயற்சியாளர்கள் முன்னேறுகின்றார்கள். ආයෝජකට ආයෝජනය කරන්න පුළුවන්. முதலீட்டாளர்கள் முன்னேறுகின்றார்கள். සියලු ප්‍රවේශයන් නිදහස තියෙනවා. எல்லா மக்களுக்கும் இப்பொழுது ඒක අපේක්ෂා කරන ආණ්ඩුවෙන් அந்த சுதந்திரம் நீங்கள் இந்த அரசாங்கத்திடம் எதிர்பார்த்தது. ඒක අපි කරලා තියෙනවා. அதனை நாங்கள் உங்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். ඒතර කට්ටිය අපෙන් අහනවා. இப்ப அடுத்து கேட்கிறாங்க, සහෝදරයෝ ඔයගොල්ලෝ කප්පම් ගන්න නැති බව දන්නෝ? தோழர், நீங்க கப்பம் வாங்குவதில்லை, ඔයගොල්ලෝ හොරකම් කරන්න නැති බව දන්නෝ? திருடுவதும் இல்லை, ඔයගොල්ලෝ නාස්ති කරන්න නැති බව දන්නෝ? வீணாக்குவதும் இல்லை. ඒත් කරපු අයට මොකද කරන්න කියලා. ஆனா செஞ்சவனுக்கு என்ன செய்யறது? කරපු අයට විශේෂයෙන් මේ ආණ්ඩුවයි குறிப்பா ஆனமடுவையில் මේ ගොවි ජනතාවට අයිති ඉඩම් இந்த விவசாயிகளுக்கு சொந்தமான காணி බලහත්කාරයෙන් අල්ලගෙන ඉන්නවා. பலவந்தமாக பிடிக்கப்பட்டுள்ளது. නීති විරෝධී ඔප්පු හදලා තියෙනවා. சட்டவிரோதமான சீட்டுகள் ඒ உருவாக்கப்பட்டுள்ளது. ඔක්කොම ගැන පරීක්ෂණ කරලා அவை அனைத்தையுமே விசாரித்து වැරදි කරපුවාට දඬුවම් දීලා குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை යලි ඒ ඉඩම් ජනතාවට ලබා දෙනවා. மீண்டும் அந்த காணிகளை மக்களுக்கு எடுத்து வழங்குவோம். දේශපාලන බලයට රටේ ජනතාවගේ ඉඩම් පැහැර ගන්න බෑ. அரசியல் அதிகாரத்துக்காக மக்களை பலிகடாவாக்க முடியாது. එහෙම කරලා නැත්නම් මේ පුත්තලමේ அப்படி செய்ய முடியுமா? புத்தகத்திலே ඉඩම් අල්ලලා තියෙනවනේ. அப்படி காணிகள் பிடிக்கப்பட்டுள்ளது. ජනතාවගේ ඉඩම් மக்களின் பண දේශපාලකයෝ අල්ලලා තියෙනවා. மக்களின் சொத்துக்களை හොර ඔප්පු හදලා තියෙනවා. மக்களின் சொத்துக்களை அரசியல்வாதிகள் හදන්න සහාය දීපු නිලධාරීන් නාත්තන්ඩි මේක වෙලා තියෙන්නේ. இதுதான் நடந்துள்ளது. ඒ නිසා අපි නීති ඉටු කරනවා. ஆகவே நாங்கள் சட்டத்தை நிறைவேற்றுவோம். ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. இலங்கையிலே முதல் முறையாக ஒரு அரசாங்கம் සෑම உருவாக்கப்பட்டது. කෙනාටම නීති ඉටු කරන ආණ්ඩුවක්. எல்லோருக்குமே சட்டத்தை ஒழுங்காக நிறைவேற்றும் அரசாங்கம். ඉස්සර එහෙම ආණ්ඩු තිබ්බේ නෑ. முன்னர் அப்படி ஒரு அரசாங்கம் இருக்கவில்லை. ධනෙ තියෙන කෙනාට එක නීතියක්, சட்டம் இருப்பதற்கு ஒரு முறை, බලය තියෙන කෙනාට එක නීතියක්, அதிகாரம் இருப்பதற்கு வேறு முறை, දුප්පත් දුබල කෙනාට තව නීතියක්. ஏழை வறியவருக்கு வேறு முறை. ඒ නිසා ධනෙ තියෙන කෙනා, ஆகவே பணம் இருப்பவர், බලවත් කෙනා அதிகாரம் இருப்பவர் හොරකම් කරන්න බය නෑ. திருடுவதற்கு அஞ்சுவதில்லை, නීති කඩන්න බය නෑ. சட்டங்களை முறிக்க அஞ்சுவதில்லை. ඇයි? ஏன்? ඒගොල්ලෝ නීතියෙන් දඬුවම් හම්බ වෙන්නේ. அவர்களுக்கு சட்டத்தினால் தண்டனை வழங்க- සාමාන්‍ය ජනතාව නීතියට බයයි. சாதாரண மக்கள் சட்டத்துக்கு அஞ்சுவர். සාමාන්‍ය ජනතාව නීතියට යටත්. சாமானிய மக்கள் சட்டத்துக்கு கீழ் இருப்பவர். හැබැයි පාලකය ஆனால் ஆட்சியாளர் වටේ ඉන්න කණ්ඩායමක් ஆட்சியாளரோடு இருக்கின்ற கூட்டம் නීතියට බය නෑ. சட்டத்துக்கு அஞ்சுவதில்லை, නීතියට යටත් නෑ. சட்டத்துக்கு கீழ்ப்படிவதில்லை. එහෙම අපේ රටක් තිබුණේ. அப்படி ஒரு நாடு இருந்தது. නීති දෙකක රටක්. இரண்டு சட்டங்களை கொண்டு ஒரு උඩට நாடு. එක නීතියක්. மேல் மட்டத்துக்கு ஒரு යටට சட்டம், එක නීතියක්. கீழ் மட்டத்துக்கு வேறொரு சட்டம். ඒ යුගයේ අවසන්. அந்த யுகம் முடிவுற்றது. දැන් මොකද වෙලා තියෙන්නේ? இப்பொழுது என்ன நடைபெற்றுள்ளது? කාටත් නීතිය எல்லோருக்குமே சட்டமானது සාධාරණ රටක් අපි හදලා තියෙනවා. நியாயமாக நடைபெறுகின்ற ஒரு நாடு உருவாக்கப்பட்டுள்ளது. මේ වෙනකොටත් தற்பொழுது මහ ඇමතුරු දෙන්නෙක් රිමාන්ඩ්. முதலமைச்சர் 2 பேர் ரிமாண்ட், තව හිටපු ඇමතිවරයෙක් රිමාන්ඩ්. முன்னாள் அமைச்சர் ஒருவர் ரிமாண்ட், තව හිටපු ඇමතිවරයෙක් හැංගිලා. இன்னொரு முன்னாள் அமைச்சர் ஒளிஞ்சு திரிகிறார். තව ගොඩක් පොලිමේ. இன்னும் சிலர் நிறைய பேர் இப்ப வரிசையில நிக்கிறாங்க. නීති ඉටු කරන මතක තියාගන්න. சட்டத்தை நிறைவேற்றுவோம், நினைவில் கொள்ளுங்கள். මේගොල්ලන්ට කියලා දෙන්න ඕන. இவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
අපරාධයක් කරා නම් குற்றம் ஒன்றை செய்தால் හොරකමක් කරා නම් திருத்தினால் කවදා හරි என்றாவது ஒரு நாள் ඒකට නීතිය ක්‍රියාත්මක කරන රටක් තියෙන බව සහතික කරන්න ඕන. அதற்கான சட்டம் நிறைவேற்றப்படும் ஒரு நாடு இருப்பதை அவர்களுக்கு சொல்லி காட்ட வேண்டும். අන්න ඒක අපි කරනවා. அதனை நாங்கள் செய்வோம். කවදද ඔයගොල්ලෝ හිතුවේ நீங்கள் எப்பொழுது நினைத்தீர்கள் පොලිස්පතිතුමා පොලිසියට බය හැංගේ කියලා? போலீஸ் மா அதிபர் ஒருவர் போலீஸுக்கு பயந்து ஒளிந்து திரிவார் என்று හැංගිලා හිටියද? ஒளிந்திருந்தார். ඇයි? ஏன்? යට බලය තියෙනවා. அவருக்கு அதிகாரம் එයා இருந்தது. බලවත් අය ඇසුරු කරනවා. அவர் அதிகாரம் உள்ளவர்களை එතකොට යාට නීතිය ක්‍රියාත්මක වෙන්නේ නැහැ. அப்பொழுது அவருக்கு எதிராக சட்டம் செயல்படவில்லை. දැන් බලය තිබ්බත් இப்ப அதிகாரம் இருந்தாலும் ලොකු තනතුරු වල හිටියත් பெரிய பதவியில் இருந்தாலும் වැරද්ද නම් නීතිය තියෙනවා. குற்றம் இழைத்தால் சட்டம் தண்டிக்கும். හොඳද එහෙම රට? அப்படி ஒரு நாடு நல்லமா? එහෙම රටක් අපි හදලා තියෙනවා. அப்படி ஒரு நாட்டை நாம் உருவாக்கி இருக்கிறோம். එතන මේ රටේ ஆகவே இந்த நாட்டில் යලි නීතිය විධාන ආධිපත්‍ය තහවුරු කරනවා. மீண்டும் சட்டத்தின் ஆட்சியை உருவாக்குவோம். අපි පොලිසිය මහතුරුන්ට எமது போலீஸ் அதிகாரிகளுக்கு එයි නිරතල දරන මහතුරුන්ට அங்கே பதவியில் இருக்கின்றவர்களுக்கு අපි නිදහස දීලා තියෙනවා. நாங்கள் சுதந்திரம் வழங்கி இருக்கிறோம். වැඩ කරන්න හරියට நீங்க சரியாக வேலை செய்யுங்க. මේ රටේ නීතියේ විධානයේ ආධිපත්‍ය යලි තහවුරු කරන්න. இந்த நாட்டிலே சட்டத்தின் ஆட்சியை மீண்டும் உறுதிப்படுத்துங்கள். ඒකයි මේ රට. அதனால் தான் இந்த நாடு සෑම දිශාවෙම හොඳ අතට යන රටක්. எல்லா பக்கத்திலுமே அது நல்ல திசையை நோக்கி මේ செல்கிறது. රටේ ජනතාව අපිට ඡන්ද දීලා இந்த நாட்டு மக்களை வந்து வாக்களித்து අපේක්ෂා කරපු දේ எதிர்பார்த்ததை බලාපොරොත්තු වුණු දේ எதிர்பார்க்கின்றவற்றை ඉටු කරන ආණ්ඩුවක්. நிறைவேற்றுகின்ற ஒரு அரசாங்கம். හොඳද නරකද? இது சரியா இல்லையா? එහෙනම් දැන් මහා ආණ්ඩුව හොඳයි. இப்ப மத்திய அரசாங்கம் நல்ல, ජනාධිපතිවරයා හොඳයි. ஜனாதிபதி நல்லவர், කැබිනට් මණ්ඩලය හොඳයි. கேபினட் அமைச்சரவை சிறப்பு, පාර්ලිමේන්තුව හොඳයි. பார்லிமெண்டும் நல்லது, නගර සභාව நகர சபை, ප්‍රාදේශ සභාව பிரதேச சபை එහෙම වෙන්න ඕනේ නේද? அப்படி நடக்க வேண்டும் அல்லவா? මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නේ மத்திய அரசாங்கம் திருடுவதில்லை, නගර සභාව හොරකම් කරනවා. நகர சபை திருடுகிறது. මහා ආණ්ඩුව නාස්ති කරන්නේ නැහැ. மத்திய அரசாங்கம் வீணாக்குவதில்லை, නගර සභාව නාස්ති කරනවා. நகர சபை வீணாக்குகிறது. මහා ආණ්ඩුව වැඩ කරනවා. மத்திய அரசாங்கம் வேலை செய்கிறது, නගර සභාව කකුලෙන් අදිනවා. நகர சபை காலை பிடித்து இழுக்கிறது. ඒ කාට දුන්නොත්? அது யாருக்கு கொடுத்தா? අනිත් අයට දුන්නොත්. ஏனையவர்களுக்கு கொடுத்தா. එහෙම නගර සභාවක් හදලා වැඩක් නැහැ. அப்படி ஒரு நகர சபை உருவாக்கி வேலை இல்லை, එහෙම ප්‍රාදේශ සභාවක් හදලා නැහැ. அப்படி ஒரு பிரதேச சபை உருவாக்குவதால் வேலை இல்லை. කොහොමද හදන්න ඕන නගර සභාව ප්‍රාදේශ සභාව? நகர சபை பிரதேச சபை உருவாக வேண்டும். මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නේ නැහැ. மத்திய அரசு களவெடுப்பதில்லை, නගර සභාව හොරකම් කරන්නේත් නැහැ. நகர சபையும் களவெடுப்பதில்லை, මහා ආණ්ඩුව නාස්ති කරන්නේ නැහැ. மத்திய அரசாங்கம் வீணடிப்பதில்லை, නගර සභාව නාස්ති කරන්නේත් නැහැ. நகர சபையும் வீணாக்குவதில்லை. මහා ආණ්ඩුව වැඩ කරනවා. மத்திய அரசாங்கம் வேலை செய்கிறது, නගර සභාවත් වැඩ කරනවා. நகர சபையும் வேலை செய்கிறது. මහා ආණ්ඩුව කොමිස් ගන්නේ නැහැ. மத்திய அரசாங்கம் கொமிஸ் அடிப்பதில்லை, නගර සභාව කොමිස් ගන්නෙත් නැහැ. நகர சபையும் கொமிஸ் அடிப்பதில்லை. මහා ආණ්ඩුව පගා ගන්නේ නැහැ. மத்திய அரசாங்கம் லஞ்சம் ප්‍රාදේශ வாங்குவதில்லை, සභාව පගා ගන්නෙත් නැහැ. பிரதேச சபையும் பகா அடிப்பதில்லை. එහෙනම් කාගෙන්ද හදන්න ඕන සභාව? என்றால் யாரை கொண்டு அதை உருவாக்க வேண்டும்? කාගෙන්ද? யாரை? මාලිමාව திசை காட்டி මොන වගේ එකක්ද? எப்படியான ஒரு මහා ආණ්ඩුවත් එක්ක එකට ඉන්න ආණ්ඩුවක්. மத்திய அரசாங்கத்தோடு இணைந்து செல்கின்ற මහා ආණ්ඩුවත් එක්ක පෙළ ගැසුණු ප්‍රාදේශ සභාව. மத்திய அரசாங்கத்தோடு வரிசையிலே நிற்கின்ற මහා ආණ්ඩුවත් එක්ක එකට වැඩ කරන ප්‍රාදේශ සභාව. மத்திய அரசாங்கத்தோடு ஒன்றாக கைகோர்த்து මහා ආණ්ඩුවත් එක්ක එකට වැඩ කරන නගර සභාවක් மத்திய அரசாங்கத்தோடு ஒன்றாக வேலை செய்கின்ற හදන්න ඕන. அவ்வாறான பிரதேச சபைகள் நகர சபைகள் ඒක තමයි මේ ඡන්දේ වැඩේ. அதுதான் உங்கள் வாக்கின் வேலை. ඒකනේ වැඩේ. அதான வேலை. ඒව නැතුණොත් මොකද වෙන්නේ? அப்படி இல்லை என்றால் என்ன நடக்கும்? අනිත් පැත්තට යනවා ආපහු පළාත. திருப்பிக்கிட்டு மத்த பக்கம் செல்லும். ඒ නිසා මේ දීප තබපු පියවර ஆகவே முன்வைத்த இந்த 8 ඉදිරියටම අපි යන්න ඕන. முன்னேறி செல்ல வேண்டும். ජනාධිපති ඡන්දෙදි ஜனாதிபதி தேர்தலில் ශක්තිමත් පියවරක් ලැබුවා. மிக சக்திமான பலமான මහා ඡන්දෙදි பொது தேர்தலில் ඒක තවත් ශක්තිමත් කරා. அதை இன்னும் பலப்படுத்தினீர்கள். මේ පළාත්පාන ඡන්දෙදි இந்த எதிர்வருகின்ற ඒ පටන් ගත්ත ගමන அந்த பயணத்தை තවත් ශක්තිමත් කරලා இன்னும் பலமாக்கி අපි ඉදිරියට යමු. நாங்கள் முன்னேறுவோம். ඒ වෙනුවෙන් මේ මාස 6 වෙනිදා அதற்காக இந்த மே மாதம் 6ஆம் தேதி ජාතික ජනබලවේග ජයග්‍රහණය කරමු. தேசிய மக்கள் சக்தியை வெற்றி பெறச் செய்வோம். හැම ප්‍රාදේශ සභාවක්ම எல்லா பிரதேச හැම නගර සභාවක්ම எல்லா நகர சபைகளும் මාලිමාවෙන් පුරවමු. திசை காட்டின ඒ වෙනුවෙන් සියලු දෙනා එකතු වෙමු. அதற்கு அனைவரும் ඒ වෙනුවෙන් සියලු දෙනා පෙරටම කියලා ආරාධනා කරමින් මම නතර වෙනවා. සියලු දෙනාටම ජය වේවා කියලා ප්‍රාර්ථනා කරනවා. அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வெற்றி என